ஹாய் விவர்ஸ், வெல்கம் டு வாபா. இன்றைக்கி நான் செய்ய போகிற டிஷ் வந்து தூதுவளை சூப்பு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள்: தூதுவளை இலை, பெரிய வெங்காயம் 2, பெரிய சைஸ் தக்காளி 1, 15 பல்லு பூண்டு, கொத்தமல்லி கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, தேவைக்கேன உப்பு, மஞ்சத்தூள். தூதுவளை இலையை முள்ளை நீக்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே மிளகு சீரகத்தை போட்டுக்கிறோம். இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பூண்டையை சேர்க்குறோம். இது வதங்கின பிறகு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா வெங்காயம் சேர்த்த உடனே நல்லா வதக்குங்க. வதங்கின பிறகு தக்காளி சேர்க்குறோம். தக்காளி சேர்த்த உடனே நல்லா வதக்கிட்டு உப்பும் மஞ்சத்தூளையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா வதக்கின பிறகு இது கூட தூதுவளை இலை சேர்க்குறோம். தூதுவளை இலை கூட நறுக்கின கொத்தமல்லியும் அந்த கருவேப்பிலையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். 2 நிமிஷம் ஆற வச்சுட்டு இது வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் 150 ml தண்ணியை ஊற்றிக்கிறோம். அது கூட அந்த அரைச்ச விழுதை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் அதை கலரி விட்டுடுறோம். நல்லா கலரி விட்டுட்டு நல்லா கொதி வந்த பிறகு அது ஒரு பவுலில் மாற்றிக்கிறோம். உங்களுக்கு காரம் தேவைன்னா பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நன்றி.